அந்த டீ வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து ஆக்ஸிஜன் லெவல வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்காக, இப்ப வந்து அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் என்னென்னங்கிறத நம்ம பார்த்துரலாம். ஓமம் பார்த்தீங்கன்னா 10 கிராம் எடுத்திருக்கேன். இந்த 10 கிராம்ல பாதி அளவு சோம்பு 5 கிராம் எடுத்துக்கோங்க. அதில கொஞ்சமா ஒரு 2 கிராம் அளவுக்கு சுக்கு. நான் சுக்கு பொடியாவே எடுத்திருக்கேன், பொடிச்சு வச்சிருக்கேன். அப்புறம் 3 அல்லது ஒரு 4 ஏலக்காய். ஏலக்காய் பொடிச்சு வச்சிருக்கேன் நான். நீங்க முழுசா இருந்தா ஒரு 3 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அப்புறம் பட்டை ஒரு துண்டு, கிராம்பு ஒரு 3. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து லைட்டா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து நான் சுக்கு வந்து வறுத்துட்டு தான் பொடிச்சு வச்சிருக்கேன். அதே மாதிரி தான் ஏலக்காவும் லைட்டா ஹீட் பண்ணிட்டு தான் பொடிச்சு வச்சிருக்கேன். பேலன்ஸ் இருக்கிற 4 பொருளையும் வந்து நம்ம இப்போ லைட்டா வறுத்துட்டு பொடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சோம்பு, ஓமம், பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையுமே வந்து லைட்டா வறுத்து எடுத்திருக்கேன். வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. இப்போ இந்த 4யும் வறுத்தாச்சு. சுக்கு வந்து ஆல்ரெடி வந்து நான் வறுத்து இருந்தனால இப்போ இது சும்மா அது கூட சேர்த்து வைக்கிறேன். அதே மாதிரி தான் ஏலக்காவும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா நம்ம ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம நல்லா நைஸாக எல்லாத்தையும் பொடிச்சு எடுத்தாச்சு. நல்லா மணமாக இருக்குது. லைட்டாக வறுத்துருக்கோம் இல்லையா? நீங்கள் வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க, இல்லைன்னா கரிஞ்ச மாதிரி ஆகிடும். இது வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டீ வைப்போம் இல்லையா சாதாரணமாக, அதே மாதிரி தான் அந்த டீ தூள் போடும்போதே கூட வந்து நீங்கள் ஒரு 2 பேத்துக்கு வைக்கிறீங்கன்னா இந்த அளவுக்கு கூட வந்து இந்த மசாலா ஐட்டத்தையும் சேர்த்துக்கோங்க. டெய்லியும் வந்து காலையில் சாயந்தரம் 2 வேளையும் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லதுங்க. ஆக்ஸிஜன் லெவல் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நமக்கு ப்ரீத்திங் வந்து நல்லாவே கிடைக்கும். சில பேத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங் வந்து ரொம்ப சஃபகேட்டிங்காக இருக்குது, நைட் டைம்லலாம் ப்ரீத் பண்ண முடியலங்கிற மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் வந்து இதை ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் ஒரு 20 டேஸ்லேயே. இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி வீட்டில் பொடிச்சு வச்சுருக்கேன். வீடியோக்காக கொஞ்சமாக பொடிச்சு காமிச்சிருக்கேன். இது வந்து எக்ஸாக்டாக எவ்வளோ எடுக்கணுங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நான் வந்து 2 பேர் அளவுக்கு பால் ஊற்றி வச்சுருக்கேங்க. பால் வந்து ஆல்ரெடி சூடானது தான்.